Hi, hello viewers. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா பாரிஸ் தாங்க. இங்க என்ன விசேஷம்னாக்கா வரது ஃபுல்லா அந்த ஃபெஸ்டிவல்ஸ்ங்க. இந்த தீபாவளி, கிறிஸ்மஸ், நியூ இயர் அது பக்கத்துல விசேஷங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இந்த நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ்ன்றது வந்து நம்ம இதில் ரொம்ப வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அது ரிலேட்டடாக தான் வந்து நான் இங்கே வந்திருக்கேன். இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா பர்டிகுலராக இந்த கடைக்கு நான் வர காரணம் என்னன்னாக்கா இந்த கடை 60 வருஷமாக இங்கே இருக்குது. ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் ஷாப்னு சொல்லலாம். இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னாக்கா ASALDAS SONS. இங்கே நிறைய பேருங்க, அதாவது நம்ம பொதுமக்கள் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லாம் கூட இங்கே சப்ளை பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ ஆன்லைன் டெலிவரி பண்ணுறாங்க. இந்த கொரோனா சீசனால் நம்மளால் நேரில் வர முடியாதவங்க நான் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி என்னென்ன உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அட் த சேம் டைம் ரேட்டு கம்பேர் பண்ணி தான் நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப இங்கே சீப்பாகவே இருக்குது. ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் ப்ரோ. வணக்கம் சார். சரி, நம்ம கிட்ட இருக்கிற விசேஷங்கள் என்னென்ன இருக்குன்றத மெயினாக சொல்லுங்க. அட் த சேம் டைம் ரேட் எங்கள் மக்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ரேட் எல்லாம் நம்ம கடையில் ரொம்ப கம்மியாக இருக்கும். குவாலிட்டிஸ் கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட எல்லாமே வெரைட்டிஸ் எல்லா குவாலிட்டிஸ் நம்ம விற்கிறோம். இப்போ நீங்கள் முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், பாதாம் பழம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கொண்டாடுற ட்ரை ஃப்ரூட்ஸ். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ட்ரை ஃப்ரூட்ஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பீக்கன் நட்ஸ், ஹேசல் நட்ஸ், மக்கடமியா நட்ஸ், பிரேசில் நட் அதெல்லாம் கூட வச்சுருக்கோம். இப்போ நிறைய மக்கள் வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து நிறைய சீட்ஸும் சாப்பிட்டு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பம்கின் சீட், சன்ஃப்ளவர் சீட், சியா சீட் அதெல்லாம் நம்ம கூட வச்சுருக்கோம். நிறைய ஜிம் கஸ்டமர்ஸாக வராங்க, நிறைய ஜிம் ட்ரைனர்ஸ் தான் நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. ஃப்ரம் ஹையர் எண்ட் டு லோவர் எண்ட் எல்லா குவாலிட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. எல்லா வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. நம்ம வந்து விஷயத்தை எடுத்துகிட்டு பார்த்துருவோம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அமெரிக்கன் ஆல்மண்ட்ஸ், கலிஃபோர்னியன் ஆல்மண்ட்ஸ், நியூ கிராப் 2020. இது வெரைட்டிஸ் இருக்குது. அமெரிக்கன், ஈரானியன் நம்ம கடையில். இது வந்து பல்க் குவான்டிட்டிஸும் கிடைக்கும். லோவர் கிரேட்ஸ் 1/4 கிலோ, 1/2 கிலோ, 100 கிராமும் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம அட்டென்ட் பண்ணுறோம். நிறைய ஹோட்டல்ஸ், நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸும் சப்ளை பண்ணுறோம். அமெரிக்கன் ஆல்மண்ட்ஸ் 580 per kg இப்போ ஸ்டார்டிங். 30 kgs 25 kgs பேக் வரும். 580 per kg ரேட்டில் இப்போ ஹோல்சேல் சப்ளை கரண்ட்லி நடந்துன்னு இருக்குது மார்க்கெட்டில். 25 kg பேக்ஸ் பார்த்தீங்கன்னா லோவர் கிரேட்ஸ் 575, 575 kgsல per kg நடந்துன்னு இருக்குது மார்க்கெட்ஸில். முந்திரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா சைஸஸ், சின்ன சைஸஸ்லேருந்து W320, W240, 210 எல்லா சைஸஸ் அவைலபிள். அதே போல் ப்ரோக்கன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 kg டின்ஸ் வந்து 5500, 5700, 6500 ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைஸஸ் வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸஸ் வேரி ஆகிட்டே இருக்கும் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ்லேருந்து. ஆனால் கடை வீடு ராக்கி கொடுக்குற ப்ரைஸஸ் நம்ம நாமினலாக ஃபிக்ஸட் ப்ரைஸஸாக வச்சிருப்போம். முழு முந்திரி உங்களுக்கு 640 kgலேருந்து நம்ம கடையில் ஸ்டார்ட் ஆகிடுது சார். ஓகே, 640 வருது. சரி, இதுக்கும் முழு முந்திரிக்கும் இந்த உடச்ச முந்திரிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? முந்திரி வந்து ஃபேக்ட்ரியில் ப்ராசஸ் ஆகும்போது நல்லா முந்திரி கர்னல்ஸ் வந்து ஹோலாக வராது, சில ப்ரோக்கன்ஸாக வரும். ப்ரோக்கன்ஸ் வந்து உங்கள் ரேட் கம்மியில் கிடைக்கும். நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணலாம், டேரெக்டாகவும் சாப்பிடலாம். ப்ரோக்கன் முந்திரியும் ஹோல் முந்திரியும் டேஸ்ட் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும், டேஸ்ட் வராது. அது என்ன காஸ்ட் ஆகுது ப்ரோக்கன் முந்திரி உங்களுக்கு வந்து 500 rupees kgலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சால்டட் பிஸ்தா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6800 per 10 kg கார்ட்டூன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் உங்களுக்கு கம்மி குவாலிட்டிஸும் வருது. இப்போ நிறைய வீட்டுக்கு நல்ல குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 800 rupees கிலோலேருந்து நல்ல குவாலிட்டி ஸ்டார்ட் ஆகுது. லக்ஸரி குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 1400 வரைக்கும் இருக்குது. எல்லா குவாலிட்டிஸ் நம்ம வச்சிருக்கோம். 1/4 கிலோ, 1/2 கிலோ, 100 கிராம் எல்லாமே நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்குறோம். 680 குவாலிட்டி நீங்கள் பிஸ்தா பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷெல்ஃப் ஃபுல்லாகவே க்ளோஸ்ட் இருக்கும். நல்ல வாட்டி நீங்கள் கையிலேருந்து ஓப்பன் கூட ஆக முடியாது. இப்போ இந்த குவாலிட்டிஸ் பிஸ்தாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ஓப்பன் கையிலேருந்து. அதே போல் இது வந்து ஈரானியன் பிஸ்தா பார்த்தீங்கன்னா எப்போவுமே டாப் குவாலிட்டிஸ். இதில் கலிஃபோர்னியன் பிஸ்தாவும் வருது, அது ரொம்ப ரேட் கம்மியில் வரும். பிஸ்தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல் ரொம்ப க்ளோஸ்டாக வந்தால் உங்களுக்கு ரேட் கம்மி. இதெல்லாம் ஓப்பன் பிஸ்தா ஷெல்ஸ், சைஸ் பிகர். இது தவிர நம்மக்கிட்ட நம்ம பிளெயின் பிஸ்தாஸும் வச்சுருக்கோம், ரோஸ்டட் இல்லாமல். அது வந்து நம்ம வீட்டில் பாலில் போடுறதுக்கு, நிறைய ஸ்வீட் காரம் எடுப்பாங்க ஸ்வீட்ஸில் போடுறதுக்கு. இது வந்து உப்பு போடுறதுனால நம்ம ஸ்வீட்லேயும் போட முடியாது, பால்லையும் போட முடியாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வால்நட்ஸ், பிரெயின் ஷேப்பில் இருக்கும், ரொம்ப ஹெல்தி நட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன்லேயும் வருது, காஷ்மீர், கலிஃபோர்னியாலேருந்தும் வருது, சில்லிலேருந்தும் வருது. காஷ்மீர் வால்நட்ஸ் கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சில்லியன் குவாலிட்டி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பர்ஃபெக்ட் ஸ்ப்ளிட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கரி குவாலிட்டிஸ் டார்க் கலர்ஸில் வருது. டார்க் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா 500 rupees கிலோலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து எல்லாம் நல்ல குவாலிட்டிஸ், ப்ரீமியம் குவாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 1400, 1800, 1000 ரேஞ்சஸ்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. வீடு ராகி வந்து நம்ம எல்லாமே கொடுக்குறோம். ஜென்ரலி வந்து வீடு ராகி ப்ரீமியம் குவாலிட்டிஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் நிறைய பிட்டர் டேஸ்ட்டும் வரும். ப்ரீமியம் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் டேஸ்ட் வரும் வால்நட்ஸில். இது கேஜ் என்ன ரேட் வருது ப்ரோ? இது வந்து நம்ம ஒன் ஆஃப் த ப்ரீமியம் குவாலிட்டிஸ். இது 1400 rupees kg வருது. இதுக்கு மேலே நம்ம ப்ரீமியம் வருது 1800 rupees kg. இப்போ நான் இது ஹோல்சேலில் வாங்குறேன்னா என்ன ரேட்டில் கொடுப்பீங்க? ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி குவாலிட்டி 10 kg பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் பவுடர்டு வரும் 13,500, 13,000 ரேஞ்சஸில் மார்க்கெட்டில் கிடைக்குது. அதே போல் கம்மியில் பார்த்தீங்கன்னா 12,000, 11,000 கிடைக்குது. கொஞ்சம் டார்க் கலர்ஸ் வரும் நம்மக்கிட்ட. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா வர கஸ்டமர்ஸ் டேஸ்ட் பண்ணி நட்ஸ் வாங்கலாம். டேஸ்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன வெரைட்டிஸ், என்னென்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது லோவர் கிரேடுக்கும் ஹையர் கிரேடுக்கும் உங்களுக்கு.
இப்போது கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற போல் எல்லாருக்கும் அவங்களுக்கு பை சான்ஸ் பேக்கிங்கில் டிஃப்ரெண்ட் கிஃப்ட் பேக்ஸில் வேணும், இல்லைனா கொஞ்சம் ஃபேன்சி பேக்கில் வேணும், அதுவும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஐட்டம்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரீமியம் அண்ட் லக்ஸரி நட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம 4 முக்கியமான நட்ஸ் வச்சுருக்கேன். பிரேசில் நட், ஹேசல் நட், பீக்கன் நட்ஸ், அப்புறம் மக்கடமே நட்ஸ். பிரேசில் நட் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் அமெரிக்காலேருந்து வர நட்ஸு, ரொம்ப ஹை இம்யூனிட்டி பூஸ்டர், ஜிம் ப்ரொஃபஷனல்ஸ், ஜிம் ட்ரைனர்ஸ் நிறைய வாங்கி போவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹேசல் நட். ஹேசல் நட் நீங்கள் பாப்புலர் கேள்விப்பட்டீங்க, நிறைய சாக்லேட்ஸ்லேயும் வருது. இன்னரில் ஹேசல் நட் பார்த்தீங்கன்னா டர்கிலேருந்து வருது. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா பீக்கன் நட்ஸ். பீக்கன் நட்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ மெக்சிகோ. இது வந்து ரொம்ப ஹை இம்யூன் பூஸ்டர், நிறைய பேர் பால் கூட சாப்பிடுவாங்க காலையில். அடுத்தது நம்ம போகிறது வந்து மக்கடமே நட்ஸ். மக்கடமே நட்ஸ் ப்ராப்பர்லி ஃப்ரம் ஆஸ்திரேலியா. இது ரொம்ப ஹெல்த்தி, கொஞ்சம் பட்டரியாக டேஸ்ட் இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து 4 நட்ஸுமே பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டர், ஜிம் ட்ரைனர்ஸ், ஜிம் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பாடி பில்டிங்ஸ்க்கு எல்லாம் நிறைய வாங்கி போகிறாங்க நம்மக்கிட்ட. ப்ரீமியம் பிரேசில் நட்ஸ் பார்த்தீங்கன்னா குவார்டர் கிலோ உங்களுக்கு 500 rupees வரும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேசல் நட், குவார்டர் கிலோ 270 டர்க்கிலேருந்து. பீக்கன் நட்ஸ் ஃப்ரம் த நியூ மெக்சிகோ, குவார்டர் கிலோ 500 rupees. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கடமே நட்ஸ் ஃப்ரம் ஆஸ்திரேலியா, குவார்டர் கிலோ பார்த்தீங்கன்னா 750 rupees வரும். இதெல்லாம் நட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹோல்சேல் பல்கில் பண்ணியிருக்கோம் நம்ம. இதெல்லாம் யூரோப்பியன் அண்ட் ஆஸ்திரேலியன் நட்ஸ். இது வந்து மற்ற கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்ஸ் கம்மியாகவும் இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். இந்த ஏத்தாப்பில் கஸ்டமர்ஸ் ஒரு வாட்டி ட்ரையல் பண்ணால் அவங்க ரெகுலராக விரும்புவாங்க நம்மக்கிட்ட. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃபிக்ஸ் ஃப்ரம் ஆஃப்கான் ட்ரைட். இது ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இது ஜம்போ சைஸ். அதிபலமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியிலேருந்து கம்மி குவாலிட்டி 10 kg பாக்ஸ் வந்து 5800 ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்கு நல்ல குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 760 kg, அப்புறம் 1000 rupees கிலோ, 1600 rupees கிலோ. நம்பர் 1 குவாலிட்டிஸ் ரொம்ப லக்ஸரி ஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1600 இருக்குது. அத்திப்பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போது கொரோனா விஷயத்து டைமில் நல்ல ஓடினு இருக்குது அத்திப்பழம். அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஃப்ரெஷ், ரொம்ப ஜூஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு அத்திப்பழம். இது வந்து ஆப்கான்லேருந்து வருது. ஜென்ரலாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தில்லியும் மும்பையில் இம்போர்ட் ஆகுது. தில்லி, மும்பை, ஃபுல் இந்தியாவில் சப்ளை ஆகுது. இது வந்து நம்பர் 1 சைஸ் அத்திப்பழம். இது வந்து இப்போ 1600 போயிட்டு இருக்குது. இதில் நம்ம சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 760லேயும் இருக்குது, அப்புறம் அது 1000 ரூபாயிலையும் இருக்குது. அது கம்மி பார்த்தீங்கன்னா பேக்கரிஸ்க்கு அதெல்லாம் போது வந்து உங்களுக்கு 600 ரூபா 580லேயே கிடச்சிரும். ரைட். இதை நான் வந்து இது ஒரு நல்ல ஃப்ரூட் அப்படின்ற மாதிரி நான் எதை எப்படி நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப டார்க்கிஷ் இருக்கக்கூடாது. ரொம்ப டார்க்கிஷ் வந்து போக போக உங்களுக்கு பிளாக் ஆகும். ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ஜூஸி இருந்தால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வரும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் ரொம்ப ட்ரைனஸ் மண் மாதிரி டேஸ்ட் வரும் உங்களுக்கு சாப்பிடும்போது. ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 kg பாக்ஸஸ் வரும். 10 kg பாக்ஸஸ் ப்ரைஸ் வேரி ஆகும், லாட் ஏற்றா போல். ஏன்னா டெய்லி லாட்ஸ் மாறும் மார்க்கெட்டில். இது கூட ஒரு பார்த்தீங்கன்னா பல ஐட்டம் கேட்டகரி தான் வருது. டெய்லி எப்படி நம்ம மார்க்கெட்ஸில், கோயம்பேடு மார்க்கெட்ஸில் ரேட் மாறுது, அதே போல் இதிலும் ஒரு ரேட் மாறும் டெய்லி. இப்போ 5500, 5800, 10 kg பாக்ஸ் 6000, 8000, 8800, 9000 எல்லா ரேஞ்சிலையும் வரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்திப்பழமில் பாக்ஸஸ் ஃபுல்லாக வாங்கும்போது வீடுங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அதில் சின்ன, பெருசு, ட்ரை எல்லாமே மிக்சிங்கே வரும். நம்ம அதில் என்ன பண்ணணும்னா வீடுக்கு ஸ்பெஷலாக குவாலிட்டி பிரிச்சுட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு கொடுக்குறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து டேட்ஸை வச்சுருக்காங்க. டேட்ஸில் என்ன சிறப்புன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க இதில் வந்து நாங்கள் எக்ஸாட்டிக் டேட்ஸ் வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட்ஸ்லேயே வந்து சில எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் வந்து இந்த பீஸ் வாங்குறீங்கனாக்கா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தே வந்து வாங்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்க ப்ரோ, இதை பற்றி சொல்லுங்கள். இதில் டேட்ஸ்லேயே 3 வகையான டேட்ஸ் வச்சுருக்கீங்களே, இதில் என்னென்ன இருக்குது இதில்? அப்படி டேட்ஸில் இப்போ நம்ம நிறைய வெரைட்டிஸ் வச்சு ஈரான் டேட்ஸ், ஈராக் டேட்ஸ். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் சவுதி டேட்ஸ். சவுதி டேட்ஸில் பார்த்தீங்கன்னா இது பேர் கல்மி, ரொம்ப ஃப்ளெஷி, ரொம்ப டேஸ்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி இருக்கும். அடுத்து நம்ம போகிறது மப்ரூம் டேட்ஸ். மப்ரூம் பார்த்தீங்கன்னா கம்பேர்ட் டு கல்மி ஸ்வீட்னஸ் கம்மி. நிறைய பேர் சுகர் கம்மி இருக்குது விரும்புகிறாங்களே, அதுக்கோசம் அந்த டேட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் டேட்ஸ் சொல்கிறது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க ஊருக்கு பேச்சு பழம். இது பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா அஜ்வா டேட்ஸ். இந்த டேட்ஸ் பார்த்தீங்கன்னா குரான்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கு, ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டி. ப்ரீமியம் கல்மி டேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680 per kilo வரும். நம்ம மினிமம் குவார்டர் கிலோவும் தரோம், சாம்பிளும் தரோம் கஸ்டமருக்கு சாப்பிட்றதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மப்ரூம் டேட்ஸ் குவார்டர் கிலோ 220 வரும், 880 per kg. அதே மாதிரி சேம் சாம்பிளும் தரோம், மினிமம் குவார்டர் கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஸரி டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1200 rupees கிலோ. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அஜ்வா டேட்ஸ் ரொம்ப ரேட் டவுன் ஆயிருக்கு. காரணம் என்னென்னா சவுதிக்கு டூரிஸ்ட் ரொம்ப கம்மி இந்த வருஷம். நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் தவிர நம்ம வந்து எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸை வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரைட் கிவி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரைட் ஸ்ட்ராபெரி, ட்ரைட் மேங்கோ ஸ்லைஸ், ட்ரைட் செரி, ட்ரைட் பைனாப்பிள் ரிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்வீட் அண்ட் சால்ட்டியாக டேஸ்ட் வரும். இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ட்ரைட் பொமேலோ, ட்ரைட் ஆரஞ்ச் ஸ்லைஸ், ட்ரைட் பேபி லெமன், ட்ரைட் மிக்ஸ்ட் ஃப்ரூட், ட்ரைட் கோஜி பெரிஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்லி ஜென்ரல் டேஸ்ட் கோசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃப்டர் டின்னர், ஆஃப்டர் லஞ்ச் மவுத் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், மவுத் ஃப்ரெஷ்னர் மாதிரி. ப்ரீமியம் ட்ரைட் கிவிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவார்டர் கிலோ 140 வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஸ்ட்ராபெரிஸ் குவார்டர் கிலோ 190 வரும், ஜூஸி ஸ்ட்ராபெரிஸ்.
அடுத்து மேங்கோ ஸ்லைஸ் குவார்டர் கிலோ 190. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேட்டட் செரி, ஒரிஜினல் செரிஸ். இது வந்து கேக்கில் போடுற செரிஸ் கிடையாது, ஒரிஜினல் செரிஸ் குவார்டர் கிலோ 190. அடுத்தது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ரிங், இதுவும் குவார்டர் கிலோ 190. ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரீமியம் சீட்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ப்ரீமியம் சீட்ஸில் சன்ஃப்ளவர் சீட், சூரியகாந்தி விதை, பூசணி விதை, சியா விதை, கினோவா சீட், ஃப்ளேக் சீட், தர்பூஸ் விதை. இது பார்த்திங்கன்னா இப்போ சூரியகாந்தி விதை பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறோம். சன்ஃப்ளவர் ஆயில் நிறைய பேருக்கு பியூரிட்டி இருக்கா இல்லைன்னு டவுட் இருக்கும். சீட்ஸில் பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது பியூர் ஆயில் உங்களுக்கு ஹெல்த்துக்கு ஜென்ரேட் ஆகும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்தி சன்ஃப்ளவர் சீட். இப்போதைக்கு மார்க்கெட்டில் இப்போ சன்ஃப்ளவர் சீட்ஸ் நம்பர் 1 குவாலிட்டி நம்ம சேல் பண்ணுறது பார்த்திங்கன்னா குவார்டர் கிலோ 8 rupees, 320 rupees kg. இதில் கம்மி கிரேட்ஸும் வருது, 250, 260. இது வந்து ப்ரீமியம் கிரேட்ஸ். பூசணி வந்து அதே மாதிரி நிறைய பேர் ரோஸ்டட், சால்டட், இதில் ஃப்ளேவர்ஸும் வருது, நம்ம விற்கிறது இல்லை. ஆனால் நிறைய கம்பெனிஸ் வாங்கி இது ரோஸ்ட் பண்ணி சால்டட் மசாலா போட்டு விற்றுன்னு இருக்காங்க. பம்கின் சீட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பர் 1 குவாலிட்டி 520 per kg வருது. இது உங்களுக்கு நிறைய சைஸஸ்லேயே வருது. ஆனால் நம்ம நிறைய டிஃப்ரென்ஸ் ஒரே குவாலிட்டி வைக்கிறோம், ப்ரீமியம் சைஸ், ப்ரீமியம் குவாலிட்டி. அடுத்த சீட் நம்ம காடுறது போகிறது வந்து சியா சீட். நம்ம தண்ணியில் போட்டு சாப்பிட்றது, நம்ம சப்ஜா விதை மாதிரி சப்ஜா ஃபேமிலிக்கும் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பாடி ஸ்லிம்மிங்க்கு மெயின் யூஸ் ஆகுது. ஃபேட் குறையிறதுக்கு நிறைய ஜிம் ட்ரைனர்ஸ், ஜிம் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க சியா சீட். பாடிக்கு இது ரொம்ப ஹெல்தி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைசூர்லேருந்தும் வருது, அப்புறம் நம்ம அர்ஜென்டினா அங்கேருந்தும் வருது. சீட் பார்த்திங்கன்னா குவாலிட்டி சியா சீட்ஸ் 320 kgலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இது உங்களுக்கு மினிமம் குவார்டர் கேஜி கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒன் ஆஃப் த ப்ரீமியம் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளேக் சீட்ஸ், கியூனோவா, அப்புறம் வாட்டர்மெலன் சீட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவார்டர் கிலோ 30, குவார்டர் கிலோ 70. இதுவும் பார்த்தீங்கன்னா குவார்டர் கிலோ 70. இதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும் ரெகுலர் பேசிஸில். ஹோல்சேல் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 50 kg பேக்காக வரும் நம்மக்கிட்ட. 50 kg பேக் இருக்கும்போது உங்களுக்கு ரேட்ஸ் தனியாக வரும். சரி, இதுவரை நான் பார்த்த சீட்ஸ் எல்லாம் பார்த்தேன், இந்த சீட்ஸ் பார்த்தது, அப்புறம் நட்ஸ் பார்த்தேன். இதெல்லாம் வந்து நான் வந்து ஆன்லைனில் நான் ஆர்டர் பண்ணணும்னா மினிமம் எத்தனை கேஜி நான் ஆர்டர் பண்ணணும்? ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மினிமம் குவார்டர் கிலோலேருந்து ஆரம்பிக்கலாம். குவார்டர் கிலோவில் நம்ம ஆர்டர்ஸ் வாங்குகிறோம் எல்லா கஸ்டமர்ஸ். ஓகே, அது ஏதாவது ஆன்லைன்னா அது எப்படி சார்ஜ் நீங்கள் வந்து அதில் அப்ளை பண்ணி? ஆன்லைன் வந்து நம்ம வந்து ஆர்டர் வாட்ஸ்அப் மூலியமாக வாங்குகிறோம். வாங்கிட்டு டெலிவரி சார்ஜஸ் ஆன்லைனில் புக் பண்ணுறோம். ஆன்லைனில் என்ன மினிமம் டெலிவரி சார்ஜ் வருது அது கஸ்டமர் பேயபிள். ஓகே, இன்னொரு விஷயம் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசன்றனால இவங்க வந்து கிஃப்ட் பேக் மாதிரி கூட இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் நம்ம என்ன ஏதுன்றதை பார்ப்போம். ஓகே ப்ரோ, இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? இது எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? இன்னொரு கொஸ்டின், இதை வந்து நம்ம லோக்கலில் இருக்கிற நம்ம சென்னை மக்களுக்கு மட்டும்தானா, இல்லை இதையும் வந்து ஆன்லைன் டெலிவரி பண்ணுறீங்களா? இது வந்து நீங்கள் கார்பரேட்ஸ், இதை கார்பரேட்டில் யாராவது பார்க்குறாங்கனாக்கா அவங்களுக்கும் வந்து அவங்க ஸ்டாஃப்ஸுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் கூட நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்களா? கிஃப்ட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்ராக்சிமேட் 10 years பண்ணின்னு இருக்கோம். இது வந்து கார்பரேட் கிளைண்ட்ஸும் நிறைய இருக்காங்க நம்மக்கிட்ட. கார்பரேட் கிளைண்ட்ஸும் நிறைய இருக்காங்க. வீடுள்ள அவங்க சிஸ்டர்ஸ்க்கு, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்குறதுக்கும் நிறைய யூஸ் ஆகுது. டாட்டர் இன்லா ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் பாக்ஸஸ்லேருந்து, MDF பாக்ஸஸ்லேருந்து, பிளாஸ்டிக் பாக்ஸஸ் எல்லாமே வேரியன்ஸ் நம்ம விற்கிறோம். இது வந்து டோர் டெலிவரிஸ், ஆர்டரில் டோர் டெலிவரியும் நம்ம தரோம். கார்பரேட் கம்பெனிஸ்க்கும் டோர் டெலிவரி நம்ம கொடுத்துன்னு தான் இருக்கோம். நிறைய இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் பண்ணலாம். அவங்க பட்ஜெட் ஏற்றாப்பில், அவங்க வெயிட் ஏற்றாப்பில் என்ன கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் ஏற்றாப்பில் அவங்க சேஞ்ச் பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் MDF. இப்போ கஸ்டமைஸ் பண்ணலாம்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து மினிமம் எத்தனை ஆர்டர் கொடுத்தா கஸ்டமைஸ் பண்ணலாம்? கஸ்டமைசேஷனுக்கு ஒரு மினிமம் குவான்டிட்டி அட்லீஸ்ட் 50 to 100 பாக்ஸஸ் இருக்கணும். அது உங்கள் ஏற்றாப்பில் டைமும் கொடுக்கணும். நம்ம கேட்லாக் வச்சுருது வந்து நிறைய பாக்ஸஸ் ரெடியாகவே இருக்கும். அந்த ரெடி பாக்ஸஸ் அந்த ப்ரைஸஸ் மென்ஷன் இருக்குது. கேட்லாகில் எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அதுவும் மென்ஷன் இருக்குது. ஜென்ரலாக நீங்கள் கேட்லாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லா வேரியன்ட்ஸ் எல்லா ரேஞ்சில் நம்ம வச்சுருக்கோம். ஓகே ப்ரோ, எனக்கு இந்த பாக்ஸ் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க. சரி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பாக்ஸ் போயிடலாம். சரி, இந்த பாக்ஸ் காமிங்க. இது என்ன காஸ்ட் ஆகுது? இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜம்போ பாக்ஸ். இதில் நம்ம 900 grams போட்டிருக்கோம். 900 grams 1260 inclusive of taxes. 900 gramsனாக்கா இதுல என்னென்ன 6 பார்ட்டிஷன்ஸ் வரும். 150 கிராம் ஒரு ஐட்டம் போடுறோம். 150 into 6 900 கிராம் வந்துடும் உங்களுக்கு. 900 grams, அதாவது வந்து 6 கேட்டர்ல கொடுக்குறாங்க. அந்த 6 ஆல் டுகெதர் வந்து 900 grams வருது. அது என்ன காஸ்ட் ஆகுது ப்ரோ? 1260 வருது. சரி, இது வந்து எக்ஸாக்டிக்கா இருக்குமா இல்ல வந்து அந்த பிரீமியம் சொல்றீங்களா? இதுல வந்து நம்ம ஹை குவாலிட்டி நட்ஸ் மட்டும் தான் போடுறோம். ஏன்னா கிஃப்டிங்ல இது வந்து ஜம்போ பாக்ஸஸ் எல்லாம் கஸ்டமர் வந்து ஹை குவாலிட்டி நட்ஸ் மட்டும் தான் விரும்புறாங்க. ஓகே ஃபைன். சரி, சின்ன பாக்ஸ் பத்தி சொல்லுங்க. இதுல எத்தனை ரேக் வரும்? இதுல சின்ன பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து 50 grams 4 items போடலாம். இது வந்து நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிஃப்டிங், சின்ன கிளைண்ட்ஸ் கிஃப்டிங், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிஃப்டிங், அதுக்கு பேங்க் எம்ப்ளாயிஸ் கிஃப்டிங் யூஸ் பண்ணிடலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாக்ஸஸ். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 200 grams போடுறோம்.
இப்போ நம்ம வந்து இல்லை 4-5 காம்பினேஷன்ஸ் வச்சிருக்கோம் டிஃப்ரெண்ட் பாக்ஸஸில். இந்த பாக்ஸஸ் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் நம்ம வந்து 50 grams 4 ஐட்டம் போட்டிருக்கோம். வச்சது வந்து 200 grams, 50 grams of cashew nut, 50 grams of almond, 50 grams of raisins and 50 grams of apricot. பாதாம் பழம் தமிழில் சொல்ல போனால் பார்த்துடலாமா? பார்த்துடலாம். இதில் ஈச் ஐட்டம் 50 grams 4 ஐட்டம்ஸ் போட்டிருக்கனால நெட் வெயிட் வந்து 200 கிராம் ஆயிடுச்சு நம்ம. ஓகே, இது வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் இதில் வந்து 200 கிராம். ஓகே, 200 கிராம். இதோட காஸ்ட் எவ்வளோ ப்ரோ? 230 இன்க்ளூசிவ் ஆஃப் டாக்ஸஸ். ஓகே, 230. இது பல்காக எடுக்கும்போது அது என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கணுமோ அது டிஸ்கவுண்ட் வந்து நிறைய கடைகளுக்கு நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு அட்டென்ட் பண்ணுறதுக்கு நம்ம சேல்ஸ் பர்சன் ஸ்டாஃப் டீம் இருக்குது. அவங்க வந்து வர கஸ்டமர்ஸ்க்கு பார்ப்பாங்க. அவங்க தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாரில் பேசி கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க, சாம்பிள்ஸ் காட்டுவாங்க. கஸ்டமர் சாம்பிள் டேஸ்ட் பண்ணியும் பார்த்து பொருள் வாங்கலாம். இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 60 years எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளது மெயின் டார்கெட். கஸ்டமருக்கு ஐட்டம் காட்டுறது, கஸ்டமருக்கு ஐட்டம் வெரைட்டிஸாக காட்டுறது, சாம்பிள் காட்டுறது, டேஸ்ட் பண்ணலேருந்து எல்லாமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும் நம்ம ஐட்டம்ஸ் கொடுக்குறோம். ரெண்டாவது, இப்போ பை சான்ஸ் கஸ்டமர் ஐட்டம் எத்தின்னு போய் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அது கூட நம்ம ஃபுல் ரிட்டன் வாங்குறோம். ஈவன் பேக்கெட் பிரித்து இருந்தால் கூட நம்ம ரிட்டன் வாங்கி கஸ்டமருக்கு ஃபுல் கேஷ் ரீஃபண்ட் தரோம். நம்ம வந்து கஸ்டமருக்கு காசு வேஸ்ட் ஆகாது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அந்த பொருள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை இருக்கணும் எண்ட் ஆஃப் த நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்டு. நம்ம ஸ்டோர் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக வருவீங்க ஒரு வாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா. சரி, ஓகே ப்ரோ. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பார்த்தீங்க. மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொரோனா சீசன்னால நிறைய பேருக்கு இங்கே வர முடியாது. இப்போ ஆன்லைனில் நிறைய பேர் வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? ஆன்லைனில் கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் கஸ்டமர்ஸ் வந்து அவங்க நமக்கு என்ன வெரைட்டிஸ் கேட்டாங்கன்னா நம்ம லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் அனுப்புகிறோம். லிஸ்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் நம்ம அனுப்பிச்சிங்கன்னா அவங்க என்ன ஐட்டம் நமக்கு கேட்குறாங்கன்னா அந்த ஐட்டம்ஸோட ரேட்ஸ் கொடுக்குறோம். கஸ்டமருக்கு பை சான்ஸ் ரேட்லேருந்து ஐட்டம் பார்க்க முடியலன்னா நம்ம ஃபோட்டோஸும் அனுப்புகிறோம். அந்த ஐட்டம் பற்றி ஐட்டம் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிங்கன்னா கஸ்டமர் ஐட்டம் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ குவான்டிட்டி மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த குவான்டிட்டி பேஸ் வச்சு நம்ம பில் ரைஸ் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தரோம். பேமெண்ட் ரிசீவ் ஆன அப்புறம் நம்ம வந்து சென்னையில் இருந்தால் ஆன்லைன் டோர் டெலிவரி புக் பண்ணுவோம். லிங்க் கேப், லாலா மூவ், டன்ஸோ எல்லா ஆப் யூஸ் பண்ணி எந்த டெலிவரி பர்சன் அவைலபிளாக புக் பண்ணுறோம். சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காங்க, கோயம்புத்தூர், சேலம், அந்த அவங்களுக்கு வந்து நம்ம இங்கேருந்து கொரியர் அனுப்புகிறோம். கொரியருக்கு என்ன மினிமம் சார்ஜ் ஆகுது, ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ், ஸ்கை கிங், அந்த கொரியர் விஷயத்தில் நம்ம அனுப்பிச்சுன்னு இருக்கோம். ஓகே, ஃபைன். இன்னொரு விஷயம், இப்போ நான் ஆன்லைன்னும் போது மினிமம் எனக்கு வந்து இப்போ ஒரு 50 கிராம் தேவைப்படும், இல்லை ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5 kg வரலும் தேவைப்படும். அவங்களுக்குலாம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இப்போ 50 கிராம்னாலும் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா? 50 கிராம் 1/4 கிலோ 1/2 கிலோ இருந்து டெலிவரி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ பக்கத்தில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜஸ் கம்மி, தூரம் இருந்தாங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் ஹை ஆகிடும். அது பேஸ் பண்ணி அவங்களுக்கு காஸ்டிங் ஏறிடும். அதனால கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ பொருள் தேவை, மேக்ஸிமம் ஒரு டைமில் எவ்வளோ பொருள் எடுக்கிறோம் அந்த பொருள் ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு காஸ்டிங் பெனிஃபிட் வரும். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா 50 கிராம்ன்றது ஒரு கேள்விக்காக தான் நாங்கள் வச்சேன். மினிமம் அதாவது ஒரு சில ஐட்டத்தில் ஒரு 10 ஐட்டம் இருக்குன்னா அதுலேயே ஒரு குவார்ட்டர் அந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜஸ் வந்து கம்மியாகும். ஸோ நான் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுனால எனக்கு ரேட் ஏதாவது அதிகமாகுமா? ஆன்லைனில் கடையில் விற்கிறதும் ஆன்லைனில் எல்லாருக்கும் ஒரே ரேட். நம்ம ஆன்லைன் ஆரம்பிச்சிருக்கோம்னா நம்ம கஸ்டமர்ஸ் கொரோனா டைமில் கூட ட்ரை ஃப்ரூட் சாப்பிடலாம், ரீச் ஆகலாம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வெளியே வர தேவையில்லை. ஆனால் கரோனா விஷயத்தில் இப்போ நிறைய 2வது சவுகார்பேட் நம்ம ஏரியா ஜோனில் வந்து நிறைய டிராஃபிக்காக இருக்கும், நிறையா பேக்டாக இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு வர தேவையில்லை. அந்த சர்வீஸ் நம்ம பண்ணியிருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. ஓகே மக்களே, இதுதான் விஷயம். ஆக்சுவலாக இந்த பர்டிகுலராக இந்த கடையை தேடி வர காரணம் என்னன்னாக்கா 60 வருஷமாக இங்கே வந்து நின்றுட்டுருக்காங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னாக்கா அவங்க ஸ்டாண்டர்டை வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. வேறு எதுக்கு மேலே என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா மறக்காமல் அந்த கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ஒரு அடி அடிச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா அப்டேட்ஸும் உங்களை தேடி வந்து சேரும். அப்புறம் என்னங்க, இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டில் நான் உங்களை அடுத்து மீட் பண்ணுறேன். டில் தென் பாய்.